ஹே கைஸ், நம்ம ஃபார்மருக்கு மொத்த மாடையுமே நம்ம வீட்டுக்கு முன்னாடி ரோடு போடுறாங்கன்னு சொல்லிட்டு மேஜர் கவுத்து விடாமல் வீட்டிலேயே கட்டி போட்டு விட்டுருந்தோம் இல்லையா. ஸோ ஒரு ஃபுல் டே தீவனத்துக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் முடிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நமக்கு கொஞ்சம் லக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து நமக்கு பக்கத்து சைடில் வந்துட்டு கேரட் எடுத்தாங்க. ஸோ அந்த கேரட் எடுத்துக்கு போக இருக்கிற இலையை வந்து மாடு கொடுக்கலாம். ஸோ அந்த இலையை தான் வந்துட்டு நானும் அம்மா அப்பா 3 பேரும் போயிட்டு அந்த தோட்டத்துலேருந்து மேக்ஸிமம் எவ்வளோ இலை கிடச்சிச்சோ அந்த குழந்தைங்க மொத்தத்தையும் அள்ளி, அது மட்டும் இல்லாமல் அவங்க வேணான்னு சொல்லிட்டு விட்ட கிழங்கெல்லாம் 1-2 பெருக்கி கேரட் கிழங்கெல்லாம் பெருக்கி அதையும் சேர்த்து ஸோ அங்கேருந்து தோட்டத்துலேருந்து சம்மந்து ரோட்டு கொண்டு வந்து வச்சுட்டு திருப்பி ரோட்டிலேருந்து பிக்கப் வண்டி கூப்பிட்டு நம்ம ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வந்து இறக்கியாச்சு. ஸோ அதை தான் வந்துட்டு டே ஃபுல்லாக வந்துட்டு மாற்றி மாற்றி போட்டுருந்து கொலை அப்புறம் கேரட் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்துச்சு. ஸோ அதுவும் கேரட் வந்து வெட்டி தான் போடணும்னு பார்த்தேன். பட் வெட்டி போட்டால் சீக்கிரம் சாப்பிட்டு முடிச்சிருன்னு சொல்லிட்டு அப்படியே முழுசாக போடுச்சு. ஆனாலும் டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருச்சிங்க. ஸோ இது மொத்தமும் காலி ஆயிடுச்சு. இதுவும் பத்தாமல் நான் திருப்பி நம்ம தோட்டத்தில் இருந்து போயிட்டு பில்லை எடுத்துகிட்டு வந்து அதுவும் போட்டேன். ஸோ இறக்கிட்ட மாட்டுக்கு தண்ணியும் வச்சாச்சு. அதுங்க என்னமோ இன்றைக்கி லீவு நல்லா ரெஸ்ட் எடுத்துருச்சிங்க மேட்ச்சுக்கு போகாமல். பட் நமக்கு தான் பெண்டு கலண்டுருச்சு. ஸோ மாற்றி மாற்றி பில்லை எடுத்துகிட்டு வந்து போட, அதுங்க சாப்பிட்டு சாணி போட, அதை திருப்பி மாற்றி க்ளீன் பண்ண, செம்ம ஒர்க் ஆகிப்போச்சு. ஹெவி ஒர்க் ஆகிப்போச்சு. செம்ம டயர்ட் ஆகிப்போச்சு. ஸோ நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.